மரக்கூந்தலிடையில் விரல் நுழைத்து தலை கோதும் சூரிய கதிர்கள், சிரித்தோடும் நதிகளிலும் சிறு புன்னகை பூக்கும் குளங்களிலும் முகம் பார்க்கும் நிலவின் பிரதிபிம்பங்கள், காற்றுடன் கரம் கோர்த்து காதலியை தேடும் கண்கவர் பட்டாம்பூச்சிகள், சிரித்து மலரும் சிறு பூக்களின் மேல் சில்வண்டுகளின் முத்தத்தின் சத்தங்கள், வெள்ளி மணி நீர்த்துளிகள், துள்ளி துள்ளி விளையாடும் மலை அருவிகள், மந்திகளுக்கு தாவி விளையாட மைதானங்களாகும் மரக்கூட்டங்கள், சூரியன் உதிக்கும் முன் விழித்த மனிதனும் எங்கே, சந்திரன் உச்சம் தொடும் முன் உறங்கிய மனிதனும் எங்கே, சின்னஞ்சிறு குருவியின் கீச்சல்களுடன் ஜன்னல் வழி வந்து தொடும் செங்கதிர்கள், இயற்கை காற்றுடன் வயல்வெளி சென்று இயற்கையில் ஒன்றான நீருடன் விளையாடி கரையேறிய மனிதனும் எங்கே, பால் கறந்த மாட்டு மடுவின் சூடு குறையும் முன்னே கறந்த பாலோ தொண்டை குழி கலப்படம் ஏதுமின்றி, வீட்டை சுற்றி பசுந்தோட்டமாய் தேவைக்கேற்ற காய்கனிகள், தோட்டத்தில் உள்ள பழம் கீரை அனைத்தும் தூரத்தில் உள்ள சொந்தத்துக்கு பறித்து கொடுத்த வடுமாறு முன்னே கொண்டு சென்ற மனிதனும் எங்கே, செம்மையான பூமி, ஒரு பசுமையான இலை, ஒரு வண்ணமயமான பட்டாம்பூச்சி, ஒரு பறவையின் மென்மையான கீச்சொலி, மேகங்களற்ற நீலவானம், இவை அனைத்தும் தூய்மையான ஒளியின் மாயமே.